இத்தனை நாட்களாக நான் பேசியது, நான் படித்தது, நான் அறிந்தது. இப்பொழுது நான் பேசவிருப்பது, நான் உணர்ந்தது, என்னில் உறைந்தது. இது ஒரு சிலருக்கு வியப்பாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வினாவை எழுப்பலாம், ஒரு சிலர் வெகுண்டும் எழலாம். வியப்பவர்கள் சிந்தியுங்கள், உங்கள் வினாக்களுக்கு நான் விடையளிப்பேன். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்த நாட்டிலும் இறைவன் என்று போற்றப்படுகிறவரை தென்னாட்டில் நாங்கள் சிவனென்று போற்றி பாடுகிறோம் என்றே இதனுடைய பொருள். இதனை கருத்தாய் பாட வேண்டும் என்றால், எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்று பாட வேண்டும். சிவம் என்றால் அன்பு, அன்பே சிவம். சிவன் என்றால் அன்பானவன் என்று அர்த்தம். தமிழ் இலக்கியத்தில் காரண பெயரோடு அன் விகுதி சேர்த்து ஒரு நபராக அழைப்பது மரபு. அன்பே சிவம் என்றால் காட் இஸ் லவ் என்று பொருள். இதைத்தான் கிறிஸ்தவர்களும் சொல்கிறார்கள்.